அன்பான ஜெம் டிவி நேயர்களுக்கு இனிய ஆரோக்கிய காலை வணக்கம். நாம் இப்போ அற்புதமான ஒரு பயிற்சியோடு சந்திக்கிறோம். இன்றைக்கி கொரட்டையை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு பிராணாயாமம் பார்க்க போகிறோம். நேற்று நம்ம கை விரல்களை வச்சு அதுலேயும் நடுவிரலை வச்சு மசாஜ் பண்ணி எப்படி கொரட்டையை விரட்டுறது அப்படிங்கிறத பார்த்தோம், சரி பண்ணுறதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி பிராணாயாமம் மூலயமா எப்படி கொரட்டைங்கிற ஒரு விஷயத்தை சரி பண்ணிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிராணாயாமத்துக்கு பல பயிற்சி முறைகளை பல வழிகளில் கொடுப்பாங்க. 2 பயிற்சி முறைகள் கொரட்டை சம்மந்தமாகவே பண்ணலாம். உஜ்ஜயி பிராணாயாமம்னு பேர். இந்த உஜ்ஜயி பிராணாயாமத்தில் மூச்சை மூக்கு வழியாக இழுத்து சவுண்டு கொடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மூச்சை உள்ளே இழுக்கிறீங்க, மூக்கு வழியாக நல்லா மூச்சை இழுத்துட்டு சவுண்டு கொடுக்கணும். அந்த சவுண்டு கொடுக்கறதுல ஹா அப்படிங்கிற ஒரு சத்தம் கொடுக்கலாம், வாயை திறக்காமல் உள்ளுக்குள்ளேயே. அதே இதை தொண்டையில், இந்த தொண்டையினுடைய இந்த தைராய்டு கிளாண்டு சுற்றி இருக்கக்கூடிய தொண்டை குழாய், இந்த கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளையும் தசைகளையும் ஒரு ஆக்டிவேட் பண்ணி நீங்களே டைட் பண்ணுற மாதிரி கொண்டு ஒரு சத்தத்தை கொடுக்கணும். அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு தொண்டை கரகரன்னு இருந்தால் எப்படி நீங்கள் ஒரு சத்தம் உணர்வீங்க, அந்த சத்தத்தை நீங்களே உருவாக்கணும். அந்த உருவாக்கத்தை கொண்டு நீங்கள் பயிற்சி பண்ணும்போது சூப்பராக உங்களுக்கு கொரட்டைங்கிற பிரச்சனை சரியாகும். பொதுவாக கொரட்டை விடும்போது சத்தத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். சில பேருக்கு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சத்தமே இல்லாமல் ரொம்ப குறைவாக சத்தமே வராமல், ஆனால் அவங்க வாயை திறந்து வாய் வழியாகவே அந்த சத்தத்தை கொடுக்கறதுக்கு போய் அவங்க தூங்காமல் சிரமப்படுறாங்க. இப்போ சைக்கியாட்ரிஸ்ட்லாம் கண்டுபிடிக்கிறது என்னென்னா, ஒருத்தருக்கு மனம் சம்மந்தப்பட்ட டிப்ரெஷன், இல்லை ஸ்ட்ரெஸ்டு லைஃப்பில் இருக்காங்க, இல்லை டைவர்ஸ் ஆனவங்க, இல்லைன்னா ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்காங்க, இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இல்லை படங்களை பார்க்குறது, சீரியலை பார்க்குறது, இல்லைன்னா ஒரு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் தான் எப்படி முன்னேறணுன்னு வழி தெரியாமல் இருக்கிறவங்க, டீனேஜில் இருக்கிற போது ஒரு சரியான வழி தெரியாமல் வழிகாட்டுறது இல்லாமல் திணறிக்கிட்டு இருக்கிறவங்கன்னு பல இந்த டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற ரூட்டில் மனம் சம்மந்தப்பட்ட என்னென்ன வழிகளில் மாட்டுறாங்களோ அவங்க எந்த வயதுக்காரங்களாக இருந்தாலும் அவங்கள நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். அவங்கள அறியாமலேயே எப்பயுமே வாயை திறந்தே தான் தூங்குவாங்க. அவங்க தூங்குற அந்த 6 மணி நேரமும் அவங்க வாய் திறந்தே தான் இருக்கும். அவங்க குப்புற படுப்பாங்க, சாதாரணமாக படுப்பாங்க, அவங்க ஒரு நிலைமையிலே தூங்க மாட்டாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் யாராவது படுத்திருந்தாங்கன்னா காலை தூக்கி போடுவாங்க. அவங்க ஒரு சாதாரணமாக ஜாலியெல்லாம் ஒரு பொசிஷனில் படுத்தா அழகாக அப்படியே அசையாமல் தூங்குற மாதிரி தூங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உடம்புல நடக்க வேண்டிய ஒழுங்கான பிராண சக்தி, ஆக்சிஜன் அப்படின்ன உயிர், இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர் இயங்கிறதுக்கு தேவையான பிராண சக்தி ஆக்சிஜனில் தான் அதிகமாக இருக்குது. அந்த ஆக்சிஜனையே அவங்களுக்கு மூக்கு வழியாக இயல்பாக இழுக்க முடியாமல் வாய் வழியாகவே இழுக்கிறது, வாய் வழியாகவே விடுறத செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. 24 மணி நேரத்தில் அதிகமான நேரம் அவங்க வாயை மூடவே மாட்டாங்க, வாயை திறந்தே வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அந்த ஆட்களை பாருங்கள், அவங்களுக்கு பேசிக்கிட்டே இருந்தால் தான் பிடிக்கும். அவங்க அமைதியாக இருக்கணும்னு விருப்பப்படவே மாட்டாங்க. ஒருத்தவங்க யாராவது சாதாரணமாக அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பேசிட்டாங்கன்னா மணிக்கணக்கில் அதை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. உணர்வே இல்லாமல் அவங்க பாட்டுக்கு வாயை திறந்தே வச்சுருப்பாங்க. நல்லா சிரிப்பாங்க, வாயை திறந்தே தான் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, வாயை திறந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பேசிகிட்டே இருக்கிறது தான் பிடிக்கும். நீங்கள் அவங்களுடைய பேசிக் லைஃப்பை பார்த்தீங்கன்னா தூங்கவே இல்லைம்பாங்க, நைட்டில் ரொம்ப நேரம் முழிச்சிருப்பாங்க, ஆன்லைன்லேயே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த தூக்கங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சாகவே தோணாது. ஒரு பெரிய பிரச்சனைன்னு தூங்கலைன்னா ஒரு பெரிய பிரச்சனையாகும், உடம்பு பல வியாதிகள் உருவாகும்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் நல்லா அவங்ககிட்ட பேசி பாருங்கள், அவங்க வாயை திறந்து தான் இருப்பாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி இருக்கிறவங்க இது ஒரு பெரிய விஷயமாக பாருங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது உங்களுடைய அடி வயிற்று சம்மந்தப்பட்ட எல்லா உறுப்புகளையும் பாதிக்கும். உங்களுடைய மலக்குடல், அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், மோஷன் ஒழுங்காக போகாது, கட்டியாக தான் போகும், கொலன்னு போகாது. ஒரு நாளைக்கு 2 முறை அவங்களுக்கு மலம் வெளியே சீராக போகாது, யூரின் ஒழுங்காக போக மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு 40 வயசு வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஹெர்னியா, குடல் இறக்கம், அப்புறம் கிட்னி வீக் ஆகிடுச்சு, அப்புறம் அவங்களுக்கு இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்ஸு, அல்சரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாட்டிப்பாங்க.
வயிறு உப்பிக்கிட்டே போகுது, வெயிட்டு ஏன் போடுதுன்னே தெரியல. பல பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட் வர்றது கூட இதுதான் அடிப்படையான காரணம். ஆனால் அவங்களுக்கு தெரியாது. கொரட்டைங்கிற ஒரு விஷயத்த தான் வந்து இயல்பாக வாய் வழியாக ஆக்சிஜனை வந்து சரியாக இழுக்காமலும் மூக்கு வழியாக இழுக்காமல் வாய் வழியாகவே இழுக்கிறோம், வாய் வழியாக விடுறோங்கிறது தெரியாமலே வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்குலாம் இந்த பிராணாயமாக ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத செய்முறை பயிற்சியாக விளக்கமாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் கழித்து தைரியமாக செய்யலாம். இந்த பிராணாயாமத்தை செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட போகிறீங்க, குளிக்க போகிறீங்க அப்படின்னா நிச்சயம் 30 மினிட்ஸ், அரை மணி நேரம் கழித்து தான் நீங்கள் எதுவும் சாப்பிடலாம், இல்லைன்னா குளிக்கலாம். சரிங்களா? வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். 2 கைகள்லையும் உள்ளங்கைகளை வானத்தை பார்க்குற மாதிரி வச்சு ஞான முத்ரா, அதாவது ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் பூவை தொடுற மாதிரி வச்சு தொடையில் இயல்பாக வச்சுக்கோங்க. மூச்சை மூக்கு வழியாக நல்லா இழுங்க. நல்லா சத்தத்தை கவனிச்சிங்களா? இதுதான், நல்லா கவனிங்க. திரும்பியும் கொடுக்குறேன். இதுதான் ஹா அப்படிங்கிற சவுண்டு. வாயை திறந்து ஹா, வடமொழி எழுத்து ஹா இருக்கு இல்லையா, ஹச்ஏ ஹான்னு சொல்லுவாங்க. அந்த ஹா சவுண்டை வாயை மூடியே உள்ளுக்குள்ளே கொடுக்கணும். இது ஒரு முறை. 5 முறையிலேருந்து 10 முறை பண்ணலாம். மூச்சை இழுக்கிறீங்க, அந்த சவுண்டு கொடுக்குறீங்க ஒரு முறை. அப்படியே 5 முறையிலேருந்து 10 முறை. 2வது மெத்தட் வந்து என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல் கழுத்தில் உள்ள எல்லா உறுப்புகளையும் ஒரு விதமான அதிர்வை உருவாக்குறது. பாருங்கள், மூச்சை இழுத்துட்டோம். இப்படி செய்யும்போது யாராக இருக்கலாம், தொண்டையில் இருக்கக்கூடிய தொண்டை குழாய், அப்புறம் அந்த சுவாச குழாய், மூச்சு சம்மந்தப்பட்ட இயல்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, நுரையீரலில் பாதிப்பு இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் தைராய்டு கிளாண்டில் வீக்னஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் இதை செய்யும்போது தொண்டையை நல்லா ஒரு அதிர்வை உருவாக்குறீங்க இல்லையா, இருமல் வந்துடும். அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய எல்லா தூசியும், நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, வண்டி ஓட்டும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தூசி எல்லாமே நம்மளுடைய இந்த சின்ன மூக்கு வழியாக மார்பில் நுரையீரலில் போய் உட்காந்துரும். நீங்கள் இந்த பிராணாயாமம் பண்ண உடனே அதெல்லாம் பிச்சுக்க பிடிங்கன்னு வெளியே போகும்போது பயங்கரமாக இருமல் வரும். அதனால் ஐயோ என் உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது, இந்த பிராணாயாமம் பண்ணாலும் இருமல் வருதுப்பா, அதனால் நான் பண்ண மாட்டேன் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். பண்ணுங்கள், தைரியமாக பண்ணுங்கள். இதை செய்யும்போது அதெல்லாம் நடக்கணும். அதெல்லாம் நடந்தால் தான், உள்ளே இருக்கக்கூடிய தூசியெல்லாம் வெளியே வந்தால் தான் நுரையீரல் இயல்பாக நல்லா இருக்கும். சரியா? செய்யலாமா? 5 முறை வாங்க பார்க்கலாம். கூட சேர்ந்து செய்யுங்க. மூச்சை நல்லா இழுங்க. இரண்டாவது முறை. மூன்றாவது முறை. நான்காவது முறை. ஐந்தாவது முறை. அடுத்ததா கழுத்தில் அதிர்வை உருவாக்கக்கூடிய அந்த முறை. மூச்சை நல்லா இழுத்துக்கோங்க. இரண்டாவது முறை.
மூன்றாவது முறை. நான்காவது முறை. ஐந்தாவது முறை. வாயில் உமிழ்நீர் வந்துக்கிட்டே இருக்கும், அதை முழுங்கிக்கிட்டே இருங்க. பொறுமையாக நிதானமாக கண்களை தரங்க. அவ்வளோதான். சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னா, கழிவு அதிகமாக இருந்தால் கண்ணீர் வரும். அதெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம். சரிங்களா? இதெல்லாம் நடந்தால் நல்ல விஷயங்கள் தான். உடம்பை விட்டு ஒரு கழிவு வெளியே போகுதுன்னா அதை சந்தோஷமாக வரவேறுங்க. அதை பார்த்து பயப்பட வேண்டாம். தைரியமாக பயிற்சி செய்யுங்க. வாழ்க்கையை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. கொரட்டைங்கிற இந்த வியாதியை நீங்களே ஈஸியாக விரட்டி அடிங்க. மீண்டும் இதே போல் ஒரு நல்ல ஆசன பயிற்சியோடு நாளை சந்திப்போம்.